கம்பெனி மோட்டருங்க, கிராம்ப்டன் கம்பெனி மோட்டர்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் மோட்டர் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துறாங்க. கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. லேடிஸ் எல்லாம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 3 லிட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 3 லிட்டர்ல இருந்து நம்ம 3 லிட்டர்ல இருந்து நம்மகிட்ட வந்து 50 லிட்டர் வரைக்கும் இருக்குது. இது 50 லிட்டருங்களா? ஆமாங்க ஆமா. 3 லிட்டர் 5 லிட்டர் 7 லிட்டர் 10 லிட்டர்னு அப்படியே போயிட்டே அடிக்கி இருக்கு. வச்சிருக்காங்க. அப்படியே பாருங்க. சோ ஸ்டாக்குக்கு பஞ்சமே இல்ல. ஹோட்டல்காரங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் துருவணும் பெரிய டாஸ்க். நீங்க எங்க வேணாலும் இழுத்துக்கலாம், தள்ளிக்கலாம், குத்திக்கலாம். ஒண்ணுமே இல்ல. ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். 1 இயர் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. ஆமாங்க. எல்லாமே சர்வீஸ் வாரண்டி தான் தருவாங்க. நீங்க ரீப்ளேஸ்மென்ட் பண்ணிக்கலாம். நம்மட்ட அதெல்லாம் இல்லைங்க. ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி நீங்க இந்தியால எங்க வேணாலும் இருங்க. டெலிவரி வந்து ஆல் ஓவர் இந்தியாக்கு எல்லா இடத்துக்குமே உங்களுக்கு சப்ளை அவைலபிலிட்டி இருக்கு. இப்போ மேனுஃபேக்சர் பல்கா கேட்டாதான் கொடுப்பாங்கன்னு ஒரு இது இல்லைங்க. சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நாங்க கொடுப்போங்க. ரேட்டுமே கொஞ்சம் குறைச்சு கொடுத்துருங்கக்கா. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் இப்படியே நீங்க சாச்சிக்கலாம். ஓ இங்க பாருங்க செட் அப்படியே சாச்சிக்கலாம். ஆமா இதெல்லாம் இந்த சின்ன கிரைண்டர்ல வந்து பாத்துர்க்கங்கா. இந்த பிளேட் பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. உள் பக்கம் பாருங்க. உள் பக்கம் சேம் அதே மாதிரி தான் இருக்கு. ஆமா ஆமா. அப்போ திருப்பி போட்டுக்கலாம். மேல திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த 4 வீல் இருக்கு இல்லீங்களா, ஸ்க்ரூ இருக்குங்களா, இது பிளண்ட் ஆனோனே இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். நாமளே கூட திருப்பி போட்டுக்கலாம் மாட்டேங்க. ஆமாங்க நம்மளே எல்லாமே பண்ணிக்கலாங்க. ஈஸி டு ஹேண்டில் தாங்க எல்லாமே. 80 கிலோ. ஐயோ 80 கிலோவா? ஆமாங்க. ஷிலு இல்லாம டொமஸ்டிக் இல்லாம சும்மா யூஸ் பண்றாங்க அப்படின்னா இது வந்து ரைஸ் வாஷருங்க. பேட்டர் மிக்சரும்பாங்க. ஃபில்லிங் மிஷின். ஆமாங்க. கிலோனா 1 கிலோ, 2 கிலோனா 2 கிலோன்னு 1 மணி நேரத்துக்கு 500-600 பேக்கெட் அடிச்சிடலாங்க. போட்டு கையில மாங்கு மாங்குன்னு அடிச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அது மாஸ்டருக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. இந்த 3 நிமிஷத்துலயே உங்களுக்கு வந்து 5 கோழியோட இது தோலை வந்து எடுத்து கொடுத்துருவோம். சூப்பர்ங்க. நீங்க ஒரு கறி கடை வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து டைம் ரொம்பவே சேவ் ஆகும். குடுக்குறப்பவே அடிஷனலா உங்களுக்கு வந்து ஒரு 50 ரப்பர் கொடுத்துருவோம். ஓ எக்ஸ்ட்ரா வந்து மசாலா பிளெண்டருங்க. மசாலா பிளெண்டர். பிளெண்டர்னா என்ன மிக்சிங் தான். வளையெல்லாம் வளையாது, உடையும் உடையாது, துரு மெயினா துரு பிடிக்காது. இது வந்து இன்ஸ்டன்ட் மசாலா மேக்கர்னு 30 செகண்ட்ல உங்களுக்கு பொடி பண்றது. இனிமேல் உங்க வீட்ல சண்டை வராது. பசியில வர மனுஷனுக்கு இப்படி ஒன்னு வாங்கி வச்சிட்டீங்கன்னா டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது தங்கச்சி, இது அதுக்கு தங்கச்சி, அதுக்கெல்லாம் அக்கா ஒருத்தங்க இருக்காங்க பாருங்க. இதுதான் அது. காஸ்டிங் மெட்டீரியல் இருக்கு மேல. ஆமாங்க இதெல்லாம் காஸ்டிங் ஸ்கேல். ஆமா. நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, இல்லைன்னா ஒரு மண்டபம் வச்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் பெரிய பெரிய மிஷின் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பை பண்ணிக்கங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரி கமர்ஷியலான மிஷினரி நிறையா வச்சுருக்காங்க. ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே கம்பெனி மோட்டருங்க, கிராம்ப்டன் கம்பெனி மோட்டரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் மோட்டர் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துறாங்க எல்லாமே. ஸோ மேடம் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ மேடம் வணக்கம் மேடம். வணக்கங்க. ஸோ நம்ம கம்பெனி நேம் சொல்லிடுங்க. எங்கள் கம்பெனி நேம் சந்தோஷ் இண்டஸ்ட்ரிங்க. ஓகே உங்கள் பேருங்க? என் பேர் சரண்யாங்க. ஓகேங்க மேடம். உங்களுக்கு கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. சரிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசை மாவெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, வெட் கிரைண்டரு, அது எங்களோட மெயின் இதுங்க மிஷினரிங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் வெட் கிரைண்டருங்க. இது வந்து மல்டி பர்பஸுங்க. மல்டி பர்பஸுங்க. இப்போ நம்ம வந்து நாட் ஒன்லி இதுங்க உளுந்து அரிசி அதெல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா, அது மட்டும் இல்லைங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம், மசாலாக்கு பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸி. கஸ்டமைஸா நீங்க என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிக்கலாம்னு வைங்க. ஈவன் ஒரு சிலர் ஆயுர்வேத பொருள் அரைக்கிற கூட வாங்குவாங்கன்னு வைங்களேன். இந்த இலையெல்லாம் அரைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே இது இதாயிடுங்க. நமக்கு ஈஸியா இருக்குங்க. ஈவன் இது வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி தான். நம்ம லேடிஸ் கூட ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஆமாங்க. ஒத்தக்கல் கிரைண்டர்னா நம்மளால கல்லு தூக்க முடியாது இல்லைங்களா, இல்ல கல்லை தூக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வச்சு இங்க பாருங்க இப்படியே நீங்க சாச்சிக்கலாம். ஓ இங்க பாருங்க செட் அப்படியே சாச்சிக்கலாம். ஆமா இதெல்லாம் இந்த சின்ன கிரைண்டர்ல வந்து பாத்துர்க்கங்கா. ஆமா அதுலயே வந்து இது பெருசுமே உங்களுக்கு தாராளமா இப்ப நானே ஆட்றேன் இது பண்றேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. ஈஸி டு ஹேண்டில் தான். பாருங்க அவ்வளவுதான். இப்படி போட்டு நீங்க இது பண்ணீங்களா, லாக் போட்டீங்கன்னா முடிஞ்சிச்சுங்க. அவ்வளவுதான். லாக் பண்ணிட்டு தான் அரைக்கணும் இல்லீங்களா? ஆமா ஆமா ஆமா. சோ நீங்க கழுவுறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆமா ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பா நீங்க கையே வைக்கவே நாங்க சாச்சிட்டா போதும், மாவு அப்படியே தன்ன தானே வந்துருங்க. ஆமா. சோ இதுல வேற என்னங்க?
அப்புறம் இனி ஒண்ணுங்க, இப்போ இது வந்து ரெஸ்டாரண்ட்காரங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த தேங்காய் துருவுறது செம்ம ஈஸிங்க. ஓ, தேங்காய் துருவிக்கலாம். ஆமாங்க, இதுவும் நாங்க கொடுத்துறதுங்க. தேங்காய் துருவிங்க. இது மேல மாவு ஆட்ட ஆட்ட உங்களுக்கு வந்து கூட நம்ம தேங்காயும் துருவி அது ரோல் ஆகும் இல்லைங்களா? ஆமா, ரோல் ஆகுங்க. ஓகே, அது தனியா கழட்டி மாட்டிக்கிறது. அது இது ஈஸி டு ரிமூவ். இது எல்லாமே அசெம்பிள் பண்றது, டிஸ்மேண்டில் பண்றது ஈஸி தாங்க. இது வந்து அட்டாச் பண்ணிட்டு ஓட்டிட்டு இருக்கோங்க. திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது வேலை போகணும் விஸ்க்குன்னு ஓட்ட வேலைன்னா இந்த கார்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா இது ஆமா, சேஃப்டி கார்டு. இது போட்டோம்னா நம்ம இப்படி மறந்தா இப்படி வந்தா கூட நம்மளுக்கு அடிபடாம இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பா கண்டிப்பா கால் கேது முட்டிரும். சோ அத போட்டோம்னா எந்த டேமேஜ் இருக்காது. கண்டிப்பா அதுக்கு தான் நீங்க அத கழட்டி வச்சிட்டு கூட நீங்க அரைச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு யூஸ்னா நீங்க இதை எடுத்து போட்டுக்கலாங்க. இல்ல உங்களுக்கு யூஸே இல்ல அப்படின்னா இதை நீங்க ஒரு ஓரத்துல வச்சிரலாம். கழட்டியே வச்சிரலாம். ஓகேங்கா. இதோட பிரைஸ் எவ்வளவுங்க வருது? சரி, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 லிட்டர்ஸ் வருங்க. சரிங்கா. சோ இது வந்து உங்களுக்கு ஒரு 27,000. ஒரு ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சில இருந்து இருக்கு? ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 3 லிட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 3 லிட்டர்ல இருந்து. ஆமாங்க, 3 லிட்டர்ல இருந்து நம்ம கிட்ட 50 லிட்டர் வரைக்கும் இருக்குங்க. பின்னாடி தெரியுது பாத்தீங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா 50 லிட்டர். சோ அது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வாரண்டி எல்லாம் எப்படிங்கா? சார் 1 இயர் உங்களுக்கு ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியோட வந்துரும். ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி இல்ல, சர்வீஸ் வாரண்டி தான் சொல்லுவாங்க. நீங்க ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியே சொல்றீங்க. கண்டிப்பாங்க, நம்மட்ட ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியோட இருக்குங்க. இந்தியால எங்க இருந்தாலும் நீங்க டெக்னிக்கல் இஷ்யூ எதுனாலும் உங்களுக்கு கியர் பாக்ஸ்க்கும் மோட்டருக்கும் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி இருக்கு. ஓகேங்கா. இது வந்து உங்களுக்கு டில்ட்டிங்குங்க, ஸ்டோன் டைப்புங்க. ஓ, அப்படிங்களா? இதுல ரெண்டு டைப் இருக்குங்களாக்கா? ஆமாங்க. இன்னும் ஒன்று வேலை இன்னும் சட்டுன்னு முடியணும் அப்படின்னா வாங்க இன்னொரு மிஷின் காமிக்கிறேன். அது என்ன மிஷினுங்க அது? இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மிஷின், டென்ஷன் ஃப்ரீ மிஷின். இது எப்படிங்கா? ஆமா, ஏன்னா இது பேரே இன்ஸ்டன்ட் மிஷின். இன்ஸ்டன்ட் மிஷினுங்களா அது? ஆமா, அதுலயாவது நம்ம உளுந்து அரிசி போட்டு வெயிட் பண்ணணும். இதுல வெயிட் பண்ணவே வேண்டாம். இப்படி போட்டு நம்ம இப்படி வந்தா மாவு கீழே போசி வச்சா போதும், எல்லாமே வந்துரும். என்னங்க சொல்றீங்க? கடையில கொடுத்தாலே 1/2 மணி நேரம் ஆகும். நீங்க நம்ம கிட்ட வந்துட்டீங்கன்னா இங்க எல்லாமே வேலை ஈஸியா தான் டைம் சேவ் பண்ணி கொடுத்துறீங்க எல்லா மிஷின்லயுமே. ஓகே. இது பாத்தீங்கன்னா அரிசி உளுந்து நம்ம கலந்து போட்டோம்னா மேல போட கீழே இது வழியா மாவு வந்துரும். ஓ, அது வழியா மாவு வெளிய வந்துருங்களா? ஆமாங்க ஆமாங்க. ஒரு 1 மினிட்ல மாவு வெளிய வர ஆரம்பிச்சிருங்க. சரிங்கக்கா. ஆமா, உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. அதுவும் இல்லாம இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்க. நம்மட்ட மேக்ஸिमम எல்லா ப்ராடக்ட்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்க. ஹீட்ட குறைக்கிற காஸ்டிங் பாடியும் யூஸ் பண்ணிருப்பீங்க போல மெட்டீரியல். கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு அந்த ஃபிட்டிங்காக உங்களுக்கு வந்துருங்க. இது மொத்தம் மெயின் பார்ட், இது ஃபுல்லுமே இதெல்லாமே எஸ்எஸ் தாங்க. இங்க வாங்க, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது என்னதுங்கா? இது வந்து பிளேடு கம்பார்ட்மெண்ட்ங்க. ஒரு நிமிஷம். பிளேடுமே இது எக்ஸ்க்ளூசிவா இருக்கும் உங்களுக்கு. அப்படிங்களா? இங்க பாருங்க, இதுக்குள்ள பிளேட் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன மாதிரிக்கா இருக்கு பிளேடு? பிளேட் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும். மத்த மாடலை விட இந்த மாடல்ல வந்து பிளேட் வந்து உங்களுக்கு டபுள் சைடு இருக்கும். ரெண்டு சைடு இருக்கும். ஆமாங்க ஆமா. ஒரு சைடு போனாலுமே நீங்க ஆமா, நீங்க ரெண்டு பக்கம் போட்டுக்கலாம். சோ உங்களுக்கு வந்து லைஃப் வருங்க. ஆமா, நல்ல வெயிட்டுங்க. என்னால தூக்க முடியல, எல்லாமே வெயிட் தான். ஆமாங்க, இதான் பிளேடு பார்ட். பாருங்க எப்படி இருக்குன்னு. பாத்தீங்களா? அப்படியே ஷார்ப்பா இருக்குங்களா? இப்ப பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, உள் பக்கம் பாருங்க. உள் பக்கம் சேம் அதே மாதிரி தான். ஆமா ஆமா. அப்போ திருப்பி போட்டுக்கலாம், மேல திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த 4 வீல் இருக்கு இல்லீங்களா, ஸ்க்ரூ இருக்குங்களா, இது பிளண்ட் ஆனோனே இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளே கூட திருப்பி போட்டுக்கலாம் மாட்டேங்க. ஆமாங்க, நம்மளே எல்லாமே பண்ணிக்கலாங்க. ஈஸி டு ஹேண்டில் தாங்க எல்லாமே. சூப்பர்ங்கா. அது உள்ளேயும் பிளேட் வருதுங்க. ஆமாங்க, உங்களுக்கு 2 பிளேடுங்க. ஒரு பேருங்க. அப்படியே இது ஒரு பிளேடு, இது ஒரு பிளேடு. அது திருப்பி போட்டுக்கலாமாங்க உள்ள? ஆமா, அதுவும் பாருங்க பக்கத்துல வாங்க, அதுவும் ஸ்க்ரூ பண்ணி இருக்கு பாருங்க. ஜஸ்ட் அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி மாட்டினா உங்களுக்கு நியூ பிளேட் ஆயிரும். ஆமா. ஓகேங்கா. இது பிரைஸ் எவ்வளவுங்க வருது? இது வந்து உங்களுக்கு ஒரு கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 80 kg ஆட்ட வருங்க. சரிங்கா. சோ இது வந்து உங்களுக்கு 36 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 36,000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ இது வாட்டர் இன்லெட்டுமே ஆமாங்க, வாட்டர் இன்லெட்டுமே இருக்குதுங்க உங்களுக்கு. இதுல நீங்க தண்ணி ஹோஸ் இதுல கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படினா நீக்கி விட்டீங்கன்னா தண்ணி இதுல வரும். அளவா நீங்க டேப்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேணா நம்ம இங்க ஒரு ஆன் ஆஃப் வால் போட்டோம்னா போதுங்க. அப்புறம் கை சேம் த்ரெட் மாதிரி கொடுத்திருக்கீங்க வால் போடுறதுக்கு. ஆமாங்க, கண்டிப்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவுங்க அரைக்கலாம் அதுல? இது 8 kg அரைக்குங்க. 8 கிலோ வரைக்கும் அரைக்கலாம். ஒரு 80 கிலோ. ஐயோ 80 கிலோவா? ஆமாங்க, ஒரு ஜீரோவை கட் பண்ணிட்டீங்க நீங்க. 80 kg 80 கிலோ வரைக்கும் அரைக்கலாம்னு சொல்றாங்க. சோ பிரைஸ் எவ்வளவுங்க சொன்னீங்க? இது 36ங்க. 36. ஆமாங்க. இது மோட்டர் வந்து 2 HP மோட்டருங்க. 2 HP. சிங்கிள் பேஸ்ங்களா 3 பேஸ்ங்களாங்க? சார் நம்மட்ட வந்து 2 பேஸுமே அவேலபிள்ங்க. ஓ, சிங்கிள்
கஸ்டமர் என்ன கேக்குறாங்களோ அந்த பேஸ் நம்ம கொடுத்துறோம். ஓகே, நீங்க உங்களுக்கு எப்படி உங்க லொகேஷன்ல எப்படி நீங்க சர்வீஸ் வாங்கி இருக்கீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம் இல்லையா? ஆமாங்க. இப்போ நீங்க வரீங்க, உங்களுக்கு மேடம் எனக்கு சிங்கிள் தான் வேணா சிங்கிள் கொடுக்கலாங்க, இல்ல 3 வேணா 3 கொடுக்கலாம். ஓகே, பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மாறாது இல்லங்கா? மாறாதுங்க, மாறாது, எல்லாமே ஒண்ணுதாங்க. அதே மாதிரி இன்னொரு வாட்டி சொல்லிருங்க. 36,000. 36,000. ஓகே, 36,000 தாங்க இது. அப்புறம் இங்க இன்னொரு அடிஷனல் அட்வான்டேஜ் பாருங்க, இங்க இது வந்து பாத்தீங்கன்னா டேப்பரா தான் இருக்குது. ஓ, ஆமாங்க. நீங்க கையே வைக்க வேண்டாம், அதுவே வந்துரும் பாருங்க. நீங்க எங்க போட்டீங்கனாலுமே உள்ள தான் போகும். டேப்பரா தான் இருக்கு, உள்ள தான் வரும். சூப்பர்ங்கா. சோ அடுத்த மிஷன் பார்க்கலாமா? இது வந்து கமர்ஷியலா பண்றதுங்க. ஓகேங்கா. சப்போஸ் வந்து இல்ல எனக்கு வீட்டுக்கும் வேணும், வீட்லயும் பண்ணனும், ஒரு சின்னதா பண்றேன் அப்படினா இது வந்து மிஷன் வந்து அதுலயே சின்ன. ஆமா, அதேதான், கொஞ்சம் சின்னதுங்க. காம்பாக்ட்டா இருக்கு. ஆமா, காம்பாக்ட். ஓ, ஸ்டாண்டோட வந்துருது இல்லையா? ஆமாங்க, ஸ்டாண்ட், மோட்டர் எல்லாத்தோடையும் வந்துருங்க. இது கெபாசிட்டி கொஞ்சம் கம்மிங்க, 20-30 கிலோ மணிக்கு போட்டுக்கலாம். இது 20-30 கிலோ வரைக்கும் அரைக்கலாம். ஆமாங்க, தாராளமா அரைச்சுக்கலாம். சூப்பர்ங்கா. இது எத்தனை ஒரு மணி நேரத்துக்கு 30 கிலோ வருங்களா? ஆமாங்க, ஆமாங்க. ஓகேங்கா. கமர்ஷியலும் இல்லாம டொமஸ்டிக் இல்லாம சும்மா யூஸ் பண்றாங்க அப்படினா இந்த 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 சோ இதுக்குள்ள அதே மாதிரி தான் பிளேட் வருமாங்கா? இல்ல, இது கொஞ்சம் வேற மாதிரி. இப்போ இது வந்துங்க நம்மளுக்கு ஹெவிங்க. கண்டிப்பா. இது வந்து பெரிய அளவுல பண்றாங்க, கமர்ஷியலா யூஸ் பண்றாங்க. ஓகே, இது வந்து நம்ம வீட்ல வச்சு யூஸ் பண்றோம். ஆமாங்க, ஆமாங்க. ஓகேங்கா. இது பிரைஸ் எவ்வளவுங்க வருது? இது வந்து உங்களுக்கு 20 ல இருந்து ஸ்டார்ட் அப்ங்க. 20,000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூப்பர்ங்கா. சோ இது என்னங்க பக்கத்துல என்னமோ இருக்கு? இது வந்து ரைஸ் வாஷருங்க. ரைஸ் வாஷருங்களா? ஆமாங்க. இப்போ ரைஸ் வாஷ் பண்ணிக்கலாங்களா அதுல? ஆமாங்க. இப்போ 5 கிலோ 2 கிலோ 5 கிலோனா கையில வாஷ் பண்ணலாங்க. 10 கிலோனா ரொம்ப சிரமம் இல்லைங்களா? கண்டிப்பாங்க. சோ இதுல போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வேலை முடிஞ்சிரும். கண்டிப்பா டக்குன்னு இதாயிடுங்க. பிளஸ் ஒரு நிமிஷங்க. ஓகே. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரைஸ் வாஷருக்கு இந்த கீழ வந்து ஒரு இது வந்துருங்க. என்னதுங்க, குண்டாங்களா அது? குண்டாங்க. இது பாருங்க, இங்க பக்கத்துல க்ளோஸ் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ஜல்லடை இருக்கு, ஃபில்டர், தண்ணி ஒண்ணுமே இருக்காது, ஃபில்டர் ஆகி வந்துருங்க. ஓ, இதுல ஃபர்ஸ்ட் போட்டு என்னக்கா பண்றது? அரிசி ஒரு 10 கிலோ கொட்டறன்னு வைங்க. இது வந்து கெபாசிட்டி வந்து 25 கிலோ. ஒரு சிப்ப அரிசி அப்படியே நீங்க கொட்றீங்க. ஒரு சிப்பம் போடலாமா? ஒரு சிப், ஆமா, 25 கிலோனா ஒரு சிப்பம் தானுங்க. அப்ப வந்து ஒரு சிப்ப அரிசி போடுறீங்க. சரிங்கா. இதுக்கு மோட்டர் பாத்தீங்கன்னா செல்ஃப் டிரைவ் மோட்டர், தண்ணி மோட்டர் மாதிரிங்க. அது கனெக்ஷன் கொடுத்துட்டா இது கழுவிடுங்க. அப்புறம் இந்த வால்வு நீக்கி விட்டோம்னா, இந்த வால்வு பாருங்க, நீக்கி விட்டோம்னா இது வழியா டிஸ்பென்ஸ் ஆயிடுங்க. ஓகே, இது வழியா அரிசி மட்டும் தான் வருங்களா? அரிசி, தால் எல்லாம் எதுனா எது போடுறோமோ இது வழியா தான் இது பிடிக்குங்க. ஓகே ஓகே, இதுல வந்துரும். ஆமா, விழுந்துரும். மிச்சம் இருக்கிற தண்ணி எல்லாம் கீழ ஃபில்டர் ஆயிடுங்க. அரிசி மட்டும் குண்டா இருக்கும். நம்ம வேணும்னா நம்ம அரைச்சுக்கலாங்க. இப்போ உளுந்துன்னா நம்ம அந்த கிரைண்டர்ல போட்டுறலாங்க. ஓகே, அந்த பெரிய கிரைண்டர்ல பெரிய கிரைண்டர்ல. பெரிய கிரைண்டர்னா இந்த கமர்ஷியலா பண்றாங்க இல்லையா, பேக்கெட் அடிக்கிறாங்களா அவங்களுக்கு, சரிங்களா? ரைஸை இதுல போட்டுறலாங்க. சோ இது ரெண்டும் அரைச்சு வருது இருக்கு இல்லைங்களா, கையில நம்மளால கலக்க முடியுங்க? கண்டிப்பா முடியாது. 50 கிலோ 20 கிலோ சான்ஸ் இல்ல. நீங்க அரைக்க மாட்டீங்களா? இப்ப பாருங்க, அதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. ஆமா. சோ இது வந்து எல்லாத்தையும் கலக்குமாங்கா? ஆமா, கண்டிப்பா. இது வந்து பேட்டர் மிக்சர்ம்பாங்க. ஓகேங்கா. இது வந்து உளுந்து மாவையும் அரிசி மாவையும் கலக்கிறதுங்க. ஆக்சுவலா நம்ம கையில கலக்கிற அளவுக்கே ரேஷியோ இருக்குங்க. அப்படிங்களா? அந்த அளவுக்கு ஃபினிஷிங்கா அத கலக்கி தருங்களா? ஆமாங்க. ஓகே, எவ்வளவு நேரம்க்கா போடணும் அதுல? இல்லைங்க, இது டிபெண்ட்ஸ் தாங்க. உங்களுக்கு ஒரு 1/2 an hourலயே குள்ளாரியே உங்களுக்கு கலந்துக்க. ஆமாங்க, மோர் தென் 1/2 an hour குள்ளாரியே பண்ணிடுங்க. சீக்கிரமாவே ஆயிடுங்க. இதுமே ஃபுல் எஸ்எஸ் தாங்க. ஓ, இதுமே ஃபுல். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் தான், என்ன பிரிக்காம இருக்கு. சோ பிரிச்சா உள்ள பாத்தீங்கன்னா எஸ்எஸ் தான் இதுமே. ஆமா, இது எஸ்எஸ் தான். சோ இது பிரைஸ் எவ்வளவுக்கா வருது? இது வந்து இதுமே கெபாசிட்டி பொறுத்து தாங்க. இப்போ வந்து 70 லிட்டர் வந்து உங்களுக்கு 60,000 வருங்க. ஓகேங்கா. அப்படியே பேசிக்கா அப்படியே போயிட்டே இருக்குன்னு வைங்க. அது சைஸ் வேரியாக ஆமாங்க, போயிட்டே இருக்கும். சோ இந்த ரைஸ் வாஷர்ங்கா இது எவ்வளவு? இது வந்து உங்களுக்கு வந்து 25 லிட்டர் 25 கிலோ கெபாசிட்டி வந்து 23,000 வருதுங்க. 23,000. 23,000. இதுமே 1 இயர் வாரண்டி இருக்கு. வாரண்டி இருக்குங்க. மோட்டருக்கு வாரண்டி இருக்கு. சோ அது மட்டும் தான் போகும், மத்ததெல்லாம் எஸ்எஸ் உங்களுக்கு. ஆமாங்க, இங்க வாங்க, உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பா வால்வு மொத கொண்டு பாத்தீங்கன்னா பிராஸ் வால்வு தான் போட்டுருக்காங்க. சோ ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. தண்ணி வரக்குமே ஹெவியான வால்வு தான் கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் தண்ணி வரலீங்களா? ஆமாங்க, இதுல இருந்து அப்படியே வாட்டர் ஃபவுண்டன் மேலே எல்லாம் சிந்தாது, அப்படியே உள்ள விழுந்துரும். உள்ளே உங்களுக்கு வாட்டர் ஃபவுண்டனாட் இருக்கு, பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். ஆமாங்க. ஓகேங்கா. இதுமே இதான் வந்து எஸ்எஸ் தாங்க, எஸ்எஸ் தான். இல்லங்கா, இது கூட வந்துருமான்னு கேக்குறேன். ஆமாங்க, இது ரெண்டுமே அட்டாச் தாங்க. இதோடயே தாங்க இது நமக்கு. சோ இது வாட்டர் இன்லெட் எல்லாம் இங்க இருக்கு. ஆமாங்க, கீழ பாருங்க, இதுல கனெக்ஷன் கொடுத்துறதுங்க. சரிங்களா? சோ இது பிரைஸ் எவ்வளவுங்க?
23,000 23,000 23,000 இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா பேட்டர் மிக்சருங்க மிக்ஸ் பண்றது மிக்சிங் பண்றதுங்க இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு மிக்ஸ் பண்ணதை வந்து பேக்கெட் அடிக்க போகணும்ல ஆமாங்கக்கா ஸோ இதுல எப்படி நம்ம அடிக்க முடியாது ஸோ இந்த மாவை எடுத்துட்டு போய் அப்படியே வாங்க இங்க இருக்குங்களா உள்ள ஆமா இந்த மிஷின் இது ஃபில்லிங் மிஷின் ஆமாங்க இது வந்து ஒரு 200 லிட்டர்ஸ் கெபாசிட்டிங்க 200 லிட்டருங்களா ஆமாங்க தாராளமா பிடிக்குங்க ஓகே இது ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ங்க சோ இது எப்படிங்க உள்ள போட்டு எப்படி ஆமாங்க இதுல மாவு ஊத்திக்கிறதுங்க சரிங்களா அங்க பாத்தீங்கன்னா கம்ப்ரஸர் இருக்கு ஆமாங்கக்கா கம்ப்ரஸர் இருக்கு கம்ப்ரஸர் வந்து கனெக்ஷன் ஏன்னா எப்பவுமே கம்ப்ரஸர் வந்து அவுட் சைடு தாங்க இருக்கணும் கனெக்ஷன் கண்டிப்பா வெளிய தான் ஏர் கம்ப்ரஸர் ஏன்னா சவுண்ட் வரும் கண்டிப்பா சோ அதுல இருந்து கனெக்ஷன் கொடுத்துருங்க இங்க பாருங்க இந்த பிஸ்டன் வால்வ் இருக்குதுங்க ஆமாங்கக்கா அப்போ உங்களுக்கு சென்சார் வந்துருங்க சோ நம்மளுக்கு ஒரு கிலோன்னா 1 கிலோ 2 கிலோன்னா 2 கிலோன்னு 1 மணி நேரத்துக்கு 500-600 பேக்கெட் அடிச்சிடலாங்க ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடுங்க சூப்பருங்க ஸோ ஈஸிங்க உங்களுக்கு கையிலலாம் மாவுப்படாது ஆளோட இது மேன் பவர் கம்மி பண்ணி கொடுத்துரும் எல்லாமே ஈஸிங்க உங்களுக்கு வந்து டைம் மிச்சமாகவும் இன்னொன்று ப்ரொடெக்ஷன் அதிகமாக நீங்கள் எடுக்கலாம் கண்டிப்பா அப்புறம்க்கா வேற என்னங்கக்கா மிஷின் வச்சிருக்கீங்க ஆமா அப்புறம் இப்போ இதெல்லாமே மாவு இட்லி தோசை பார்த்துட்டோம் ஆமாங்கக்கா ஆமா நம்ம கொஞ்சம் பரோட்டா சப்பாத்தி தானே நிறைய பேர் அது சின்ன பசங்கள்லாம் ஸோ அப்போ இந்த பரோட்டாக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு நம்ம இந்த மிஷினுங்களாங்கக்கா ஆமாங்க என்னக்கா இதில் என்னக்கா பண்ணலாம் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாவு அரைப்ப இது பண்ற கலக்கிறது தான் பெரிய ப்ராசஸ் போட்டு கையில மாங்குன்னு அடிச்சிட்டு இருப்பாங்க கண்டிப்பா அது மாஸ்டருக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இந்த மெஷின் பெரிய பெரிய ஹோட்டல்ல நீங்க வச்சிருக்கீங்க அப்படினா இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருங்க பாவம் மாஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஆமாங்க இது பாத்தீங்கன்னா 20 கேஜி கெபாசிட்டிங்க 20 கிலோ கெபாசிட்டி இருக்குங்களா அதுல ஆமாங்க பார்த்தா எச்சா இருக்க மாட்டேங்கக்கா ஆமாங்க ஆனா 20 கிலோ நீங்க போட்டீங்கன்னா தண்ணி ஆயில் உப்பு போட்டு 5 நிமிஷத்துல அப்படியே பந்து மாதிரி உங்களுக்கு கலக்கி கொடுத்துரும் 5 நிமிஷத்துலயே 5 மினிட்ஸ்லயே உங்களுக்கு 20 கேஜி மாவை வந்து எய்தர் வீட் இது கோதுமை மாவு இல்லன்னா மைதா ரெண்டுமே நீங்க வந்து இது பண்ணிக்கலாங்க கலந்துக்கலாங்க சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 பெல்ட் கொடுத்திருக்காங்க ஆமா டபுள் வீல் டபுள் புல்லிங்க ஓகேங்கா 4 பெல்ட் வந்து வர மாட்டேங்குங்க ஆமாங்க நான் 2 வீல் டபுள் புல்லி 4 பெல்ட் 2 HP மோட்டருங்க ரொம்ப ஹெவி யூஸ் பண்ணிருப்பீங்க ஆமாங்க இது ரேட் பாத்தீங்கன்னா 20 kgs வந்து 38000ங்க 38000 ரூபாய் 20 கிலோ தான் சோ அதுல எத்தனை கிலோ வரைக்கும் நம்ம பை பண்ணிக்கலாம் இல்ல அது கஸ்டமர்ஸ் தான் இப்போ ஸ்டார்டிங் வந்து 5 kg ல இருந்து ஸ்டார்ட்டுங்க 5 கிலோவா ஆகுங்க 5 10 15 20 சோ நம்ம வந்து கஸ்டமர் சைஸ் மேக்ஸிமம் ஒரு 50 kgs வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம் இது என்னங்க பின்னாடி என்னமோ இருக்கு இது வந்து இவங்களோட பிரச்சனை பரோட்டா பிரச்சனை முடிச்சாச்சு அடுத்து மெயின் யுனிவர்சல் நான்வெஜ் பிரியாணி எல்லாம் செய்யணும்னா ஃபர்ஸ்ட் அந்த கோழி நமக்கு கோழி தேவை கோழி இல்லாம இல்ல அதனால இது வந்து சிக்கன் டீஃபெதரிங் மிஷின்பாங்க அதாவது நம்ம தமிழ்ல சொல்லணும்னா கோழிக்கு ரெக்கை இல்லாம க்ளீன் பண்ணி கொடுப்போம் சுத்தமா எடுக்கிறது அந்த மிஷினுங்க இது அந்த மாதிரி மிஷின் ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கோழி போடுறது 5 கோழி சேர போடலாமாங்கா ஒரு சேர 5 கோழி போடலாம் 5 நிமிஷத்துல உங்களுக்கு தோலை நீக்கி கொடுத்துரும் 5 நிமிஷத்துலயே 5 கோழி 5 கோழி நிமிஷத்துக்கு ஒரு கோழி மாதிரி ஆமா 5 நிமிஷம் கூட இல்லைங்க கரெக்டா சொல்லணும்னா 3 நிமிஷம் தான் கண்டிப்பா 3 நிமிஷத்துலயே உங்களுக்கு வந்து 5 கோழியோட இது தோலை வந்து எடுத்து கொடுத்துரும் சூப்பர்ங்க நீங்க ஒரு கறி கடை வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கங்க உங்களுக்கு வந்து டைம் ரொம்பவே சேவ் ஆகும் ரொம்ப இப்போ நிறைய சிக்கன் தானே நம்ம கன்சியூம் பண்றோம் ரொம்ப கூட்ட டைம்ல வந்து அதை பிச்சிட்டு இருக்கறதுக்கு இதுல போட்டோம்னா நமக்கு வேலை ஈஸியா முடியும் அண்ட் ஒன் மோர் திங்க இப்போ நாங்க இது குடுக்கறப்போ இதுவுமே உங்களுக்கு எஸ்எஸ் தான் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் துரு பிடிக்காது உங்களுக்கு ஆமா ப்ளஸ் இந்த லப்பர் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வாங்க ஒரு நிமிஷம் இந்த லப்பர் எல்லாமாங்க ஆமாங்க இந்த லப்பர் எல்லாமே நல்லா தான் இருக்கும் ப்ளஸ் ஆனா நாங்க குடுக்கறப்பவே அடிஷனலா உங்களுக்கு வந்து ஒரு 50 லப்பர் கொடுத்துருவோம் எக்ஸ்ட்ரா எல்லாமே 50 லப்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவீங்க ஓகேங்கா மாத்திக்கலாம் நீங்க வேணா அப்படியே ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏதாவது இது போச்சு அப்படினா நீங்க எமர்ஜென்சிக்கு வேணும் இல்லைங்களா நம்ம 50 லப்பர் நம்ம கொடுத்துறோம் இதோட ரேட் எவ்வளவுங்க வருது இது வந்து 16000ங்க 16000 இதுல சைஸ் வேரி ஆகுமாங்கா
இல்ல இது கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் சைஸ் தான். ஆமாங்க. 16000 ரூபாய் வருது இது. பரவாயில்லைங்க, அது ரேட் கம்மியா இருக்குங்க, சைஸ் பெருசா இருக்கு. கண்டிப்பா. ஓகே, உங்களுக்காகவே இது ரேட் கம்மியா பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்கக்கா, இது என்ன மிஷினுங்கக்கா? இது வந்து மசாலா பிளண்டருங்க. மசாலா பிளண்டர். பிளண்டுனா என்ன மிக்சிங் தான். அது மிக்சிங் விட இது பிளண்டிங், மசாலாக்கு பிளண்டிங் ஒன்னு கலக்கறக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. சோ இதுவுமே மசாலா பிளண்ட் பண்ணிக்கிற மாதிரி தாங்க. அந்த பேட்டர் மிக்சர் மாதிரி இது மசாலா பிளண்டர். ரொம்ப ஹெவியா நீங்க யூஸ் இது ரொம்ப ஹெவிங்க. ஆமாங்க, இந்த ஹோட்டல் பர்பஸ்க்கெல்லாம் பண்றாங்க இல்லையா, அதுங்க. இங்க வாங்க, பக்கத்துல வாங்க. இங்க பாருங்க, என்னங்கக்கா வச்சிருக்கீங்க உள்ள? அந்த பிளேடு துடுப்புமா இருக்கு. இது பாருங்க எப்படி இருக்கு. நீங்க என்னங்கக்கா அது கம்பி எல்லாம் பயங்கரமா இருக்கு. ஆமாங்க, இது ஏதோ அந்த ரெடிமிக்ஸ் கிரஷர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பெரிய இதுக்குள்ள அப்போதான் அந்த நல்ல கலக்குங்க. நம்மளுக்கு சும்மா நம்ம போட்டு மேம்போக்கானா அந்த டேஸ்ட் வராதுங்க. இந்த மாதிரி ஹெவியா இருந்தாதான் அப்படியே ரொட்டேட் ஆகுங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான். அந்த ஜல்லி கலக்கிற மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. ஹெவியா வளைவெல்லாம் வளையாது, உடையாது, துரு மெயினா துரு பிடிக்காதுங்க. நல்ல ஹெவிங்க, உங்களுக்கு நல்ல ஹெவி. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு திக்னஸ்ல இருக்குன்னு பாருங்க. 10 mm இருக்கு மாட்டேங்க, 8 mm இருக்கு மாட்டேங்க. கண்டிப்பா இருக்குதுங்க உங்களுக்கு. ஓகே, இதெல்லாம் அட்ஜஸ்டபிள் தான் இல்லீங்களா? ஆமாங்க, அட்ஜஸ்டபிள் தாங்க. ஓகேங்க, இது என்ன பிரைஸ்ங்க வருது சார்? இது வந்து உங்களுக்கு வந்து 88,000 வருதுங்க சார். 88,000, 88,000 ரூபாய் வருது. கெபாசிட்டி எவ்வளவுங்க பிடிக்கும்? இது வந்து உங்களுக்கு 100 கிலோக்கு மேலயே பிடிக்குங்க சார். 150 கிலோ பிடிக்குங்க. யப்பா சூப்பர்ங்கா. 88,000 ரூபாய் வருது. ஆமாங்க. ஓகேங்கா. சோ இதுல ஆன் ஆஃப் சுவிட்ச் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரிவர்ஸ் சுவிட்ச் தான் கொடுத்திருக்காங்க, ரிவர்ஸ் ஃபார்வர்ட் சுவிட்ச். இது ரெண்டு பக்கம் சுத்துமாங்கா? ஆமாங்க, அப்படியே ரொட்டேட்டுங்க. அதான் அப்படியே ரொட்டேட். ஆமா. ஓகேங்கா, இது எத்தனை மணி நேரத்துலங்கா இதாகும்? இது 1/2 an hourக்குள்ள ஆயிடும். அரை மணி நேரத்துலயே உங்களுக்கு இதாயிரும். சூப்பர்ங்கா. நம்ம எல்லாமே ப்ரிப்பேரா இருக்கு, இதுல கொட்றோம். கண்டிப்பா அது கலந்து உங்களுக்கு கொடுத்துருங்க. சூப்பர், உங்களுக்கு டைம் ரொம்பவே மிச்சமாகும். சோ அடுத்துங்கா, அடுத்து வாங்க அப்படியே உள்ள பார்க்கலாம். ஓகே, உள்ள என்னமோ வச்சிருக்காங்க அக்கா. என்ன வச்சிருக்கீங்க உள்ள? கண்டிப்பா உங்களுக்கு நிறைய காமிச்சிட்டீங்க. நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. மக்கள் இதே ஸ்கிப் பண்ணாம பார்த்தாங்கன்னா பரவாயில்ல. கண்டிப்பா. இப்போ இது பாத்தீங்கன்னா இது என்னதுங்கா? இது வந்து இன்ஸ்டன்ட் மசாலா மேக்கர்ன்பாங்க. இன்ஸ்டன்ட் மசாலா மேக்கர். ஆமா, இப்போ டின்னர் நைட் டின்னருக்கு ஆபீஸ்ல இருந்து வரோம். சரிங்களா, பசியில வராங்க, கோதுமை மாவு இல்ல, ஆனா சப்பாத்தி பண்ணனும், பூரி பண்ணனும். இந்த இது வந்து ரொம்ப ஈஸி. இதுல கோதுமை மாவு எடுத்து போடுறோம், கொட்டுறோம், இப்படி ஆட்டுறோம், மாவுக்கு பிளேட்டுக்கு வந்துரும். எப்படிங்க அது? ஆமா, இன்ஸ்டன்ட். அதுதான் இன்ஸ்டன்ட். எப்படி நம்ம அந்த இன்ஸ்டன்ட் மாவாட்டுறது பார்த்தோமோ, இது இன்ஸ்டன்ட்டா பொடி பண்றது. டக்குனு பொடி ஆயிடும். உள்ள எப்படிங்க இருக்கும்? தான் காமிக்கிறேன் பக்கத்துல. ஓகேங்கா. ஓகே, இது அவ்வளவுதாங்க, அவ்வளவே தான். இத பாருங்க, மிக்ஸில வர பிளேட் மாதிரி இருக்குது, பெருசா இருக்குது. ஆனா கண்டிப்பா. ஆமா, சரி ஷார்ப்புங்க உங்களுக்கு. ஓகேங்களா, இதுல எல்லாமே போட்டுக்கலாம். நீங்க ஈவன் மஞ்சள் கொம்பு அது கூட போட்டுக்கலாங்க இதுல. ஓகே, மஞ்சள் கூட போட்டு அரைக்கலாம் சொல்றீங்க. ஸ்பீட் அட்ஜஸ்ட்மென்ட் இருக்குங்களாங்கா? ஸ்பீட் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் தான். ஆமா, ஏனா 30 செகண்ட்ல உங்களுக்கு பொடி பண்றதுங்க. எவ்வளோ ஹெவியான இதுனால 30 செகண்ட்ஸ் டு 1 மினிட்ல உங்களுக்கு இது வந்து பொடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேலையாயிரும். சோ உங்க வீட்ல சண்டை வராதுங்க. ஆமா, கண்டிப்பா. இது சல்லடைங்க. நம்ம சலிச்சுக்கலாம் இல்லைங்களா? அப்படியே இமிடியேட்டா போட்டோமா, இப்படியே இந்த நேர்லயே சலிக்கிறோமா, மாவு பிணைஞ்சுக்கலாம், மிளகாத்தூள் வந்து சலிச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க. சோ இனிமேல் உங்க வீட்ல சண்டை வராது. பசியில வர மனுஷனுக்கு இப்படி ஒன்னு வாங்கி வச்சிட்டீங்கன்னா டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்க சீரியல் பார்த்தாலும் பிரச்சனை இல்ல. லேட்டா ஆயிரது கவலை இல்ல. இல்லன்னா ஒரு சில ஜென்ஸ் எல்லாம் வீட்ல சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் இமிடியேட்டா நம்ம இட்லி பொடி ஓகேங்கா. சோ இது வந்து இந்த இன்ஸ்டன்ட் ஆச்சுங்களா. ஓகே, இது என்ன பிரைஸ்ங்கா? இது வந்து உங்களுக்கு 1 kg கெபாசிட்டிங்க. 16,500 ரூபாய் வருது. ஓகேங்கா. அதுல என்ன சைஸ் இது வந்து கொஞ்சம் சின்னதுங்க, 1/2 kgங்க, 500 கிராம்ஸ்ங்க. இது 12,500 வருது. 12,500 ரூபாய் வருது. இதுக்கு வாரண்டி இருக்காங்கா? ஆமாங்க, 6 month இருக்கு. 6 மாசம் வாரண்டி. ஆமாங்க. ஓகேங்கா. இதுல ஏதாவது ஃபியூச்சர்ல ஏதாவது சர்வீஸ் பண்ணனும் அப்படினா எப்படிங்கா பண்ணிக்கலாம்? மேக்ஸिमम இந்த மாதிரி நம்ம கமர்ஷியல் ப்ராடக்ட்ல, அது நம்ம சந்தோஷ் ப்ராடக்ட்ல சர்வீஸ்ங்கறக்கே இது இல்லைங்க. ஹெவிதா எல்லாமே. இப்ப நீங்களே பாக்குறீங்க, எல்லாத்தையும் தொட்டு பாக்குறீங்க. அவங்க சர்வீஸ் பண்ணி தர முடியாதுன்னு சொல்றீங்க. ஆமா, சோ கம்ப்ளைண்டே வராதுன்னு சொல்றாங்க. ஆமா, முதல்ல மக்களுக்கு வந்து அந்த ஒரு புரிதலை கொடுத்துறணும். அப்புறம் இது இல்லைன்னா சர்வீஸ் கொடுக்காம இல்லைங்க. கண்டிப்பா சர்வீஸ் எல்லாம் அவைலபிள் தான் இருக்கு. ஆமாங்க, அவைலபிள் தான். அடுத்துங்கா, அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து கிரேவி மிஷினுங்க. கிரேவி மிஷின். ஆமாங்க, கிரேவினா இப்போ எப்படின்னா ஒரு கல்யாண மண்டபம், பெரிய ரெஸ்டாரண்ட்ல எல்லாம்
இந்த இது பன்னீர் பட்டர் மசாலா, கண்டிப்பா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைக்கணும்னா இமீடியட்டா போட்டு அரைச்சுக்கிருக்குங்க. ஒரு வெங்காயம் தக்காளி நம்ம வெண்ணெயில நெய்ல எல்லாம் வணக்குவோம் இல்லைங்களா பன்னீர் பட்டர் மசாலாலாம். ஆமாங்கக்கா. ஸோ அந்த மாதிரி வணக்கிட்டு இதில் போட்டோம்னா அப்படியே இதாக வந்துருங்க. இப்போ மிக்சியில் போட்டு ஓட்டிட்டு இருக்கிறதுக்கு இதில் போட்டோம்னா அப்படியே உங்களுக்கு வந்துருங்க. கண்டிப்பா. ஸோ அந்த மாதிரி ஆமா இங்க பாருங்க எவ்வளோ ஹெவி பிளேட்ஸ் பாருங்க. எல்லாமே இதெல்லாம் பிளேடாங்கக்கா? பிளேடு இவ்வளோ திக்னஸா இருக்குங்களே. ஆமாங்க. இதுவுமே உங்களுக்கு சைஸ் வேரியேஷன்ஸ் இருக்குங்க. ஓ என்னென்ன சைஸ்ங்க? இது 3 HPங்க, இது 2 HPங்க. இது 2 HP. ஆமா இது உங்களுக்கு 2 HP வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பிளேட்ஸ் இருக்கு. பிளேடுங்களா அது? ஆமா வேரியேஷன் நீங்க போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிக்கு ஒரு மாதிரி, இஞ்சி பூண்டுக்கு ஒரு மாதிரி, தேங்காய்க்கு ஒரு மாதிரி, தேங்காய் சட்னி கூட இதுல போட்டுக்கலாம். சூப்பருங்கக்கா. ஆமா இப்போ அது இன்ஸ்டன்ட் மெஷினுங்க. ஓகே. அதாவது சின்ன சைஸ். இது தங்கச்சினா இது அக்கா. ஸோ இங்க பாருங்க இதெல்லாமே சின்ன சைஸ். ஸோ இது தங்கச்சி, இது அதுக்கு தங்கச்சி, அதுக்கெல்லாம் அக்கா ஒருத்தங்க இருக்காங்க பாருங்க. இதுதான் அது. ஓகே. ஆமா சோ இதுவும் அது சேம் அதே மாதிரி தான். இது பவுடர் பண்றது ஆனா பெரிய சைஸ் ஒரு 25 கிலோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லா தானியங்களும் மில்லட்ஸ் இப்போ நிறைய பேர் கன்சியூம் பண்றாங்க. ராகி, கோதுமை, கம்பு, சிறுதானியங்கள். மில்லட்னா சிறுதானியம் தானே. ஸோ அதெல்லாம் இதுல தாராளமா அரைக்கலாம். இப்போ அதுக்கு இந்த மிஷின் ரொம்ப உங்களுக்கு ஒரு சின்ன பிசினஸா கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமா இப்போ லேடிஸ்க்கு மெயினா இது யூஸ்ஃபுல்ங்க. இப்போ பாக்கெட் இந்த சத்து மாவு அதெல்லாம் அரைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப பிரைஸ் எவ்வளவுங்க வருது? இதுவுமே உங்களுக்கு வேரியேஷன் இருக்கு. 3 HP 2 HP னு 2 HP 24,000 24,000. ஆமா 24ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. இதுவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க வாங்க பிளேட்ஸ் டிஃபரண்ட் பிளேட்ஸ் இருக்குங்க. அந்த இது அந்த என்ன கிரெயின்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறிக்கலாம். இங்க பாருங்க அதுவுமே எல்லாமே குவாலிட்டி அதிகமா தான் இருக்கு. ஹெவியா இருக்கு எல்லாமே. இது பாருங்க நீங்க ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டுங்களா அது? ஆமா ஆம்ஸ் செட் பண்றதுங்க. ஓ சூப்பர்ங்க. சரிங்களா? உங்களுக்கு கரண்ட் பில் 2 HP எவ்வளவு எடுத்துற போகுது? ஒரு தண்ணி மோட்டர் ஓடுற மாதிரி தான் வீட்ல. இதெல்லாம் என்னங்க லைனா வச்சிருக்கீங்களே? இதுவுமே ஹோட்டல் பர்பஸ் தாங்க. வெஜிடபிள் இப்போ ஹோட்டல் மெயினா இந்த ஹாஸ்டல்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்றாங்கங்க. என்னங்க பண்ணுது? ஏன்னா இது வெஜிடபிள் கட்டருங்க. வெஜிடபிள் கட்டருங்க. ஆமா நீங்க ஒரு 100 கிலோ காய் கட் பண்ணனும்னா நீங்க கையில உட்கார்ந்து 100 கிலோ இது ஆமாங்க அதெல்லாம் சான்ஸே இல்ல. உங்களுக்கு அந்த மாதிரியான உங்க வேலையவே சிம்பிள் ஆக்கிடுங்க. வேலையவே கம்மி பண்ணிடுங்க. எப்படிங்க யூஸ் பண்றது? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரஸ்ஸிங் மாடல் தாங்க. அண்ட் பிளஸ் உங்களுக்கு எல்லா விதமான இதுவும் இருக்கு. மாடல்லையும் நீங்க கட் பண்ணிக்கலாங்க. ஸ்லைசிங், டைசிங், சாப்பிங் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். சோ இதுமே எல்லாம் ஹெவியா தான் கொடுத்திருக்கீங்க. ஆமாங்க. இதெல்லாம் காஸ்டிங் மெட்டீரியல் இருக்கு மேலே. ஆமாங்க இதெல்லாம் காஸ்டிங். ஆமா பிளேட் எல்லாம் உங்களுக்கு இத வந்துருங்க. 4 டைப் ஆஃப் பிளேட் இருக்குங்க. நாங்க கொடுக்கறப்போ பிளேடோட ஒரு பிளேடு கொடுப்போங்க. மெஷினோட சேர்த்து ஒரு பிளேடுங்க. சோ அது 16,500ங்க. ஆமாங்க. இப்போ உங்களுக்கு சாய்ஸ் உங்க சாய்ஸுங்க. உங்களுக்கு என்ன டைப்ல பிளேட் வேணும், எந்த பிளேடு வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுவும் கொடுத்துருவோம். கண்டிப்பா. ஸோ ஈச் பிளேடு 1,500 சார்ஜ் பண்றோம். கண்டிப்பா. நீங்க ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த கேட்டரிங் எல்லாம் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை ஒன்று மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எங்க ஆர்டர் எடுத்துறீங்களோ அங்க கொண்டு வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். அடுத்தடுத்து காலையில தாட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பா ரொம்ப ஈஸிங்க. ஏங்க இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, முட்டைக்கோஸ் எல்லாம் ரொம்ப ஃபைனா பண்ணாதாங்க நல்லா இருக்கும். சும்மா பெருசான வாய்க்கு வரும். இந்த மெஷின்ல போட்டீங்கன்னா நிமிஷ நேரத்துல பண்ணிடுங்க. முட்டைக்கோஸ், கேரட் எல்லாமே நீட்டமா வெங்காயம். ஆமாங்க 1 மணி நேரத்துக்கு 100 கிலோ வெட்டிடுங்க சார். கண்டிப்பாங்க. ஆமா. இது பிரைஸ் எவ்வளவுங்க? இது ஒரு பிளேடோட மெஷின் ஒரு பிளஸ் ஒரு பிளேடு 16,500ங்க. 16,500 ரூபாய்ங்க. பிளஸ் 1 இயர் வாரண்டியோட கொடுப்பீங்க. ஆமாங்க உங்களுக்கு வந்துருங்க. ஓகேங்க. சோ எல்லா மிஷினுமே பாத்துருப்பீங்க. பேக்ரவுண்ட்ல இருக்கிறதையும் பாத்தீங்க, வெளியும் பாத்தீங்க. இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா சொந்தமா தயாரிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. மோட்டர் முதற்கொண்டு நீங்க சொல்ற மோட்டர் தான் போட்டு தந்துட்டு இருக்காங்க. அக்கா டெலிவரி ஆப்ஷன் எல்லாம் எப்படிங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க? நிச்சயமா நல்ல கேள்விதான். நாங்க டெலிவரி ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எல்லா இடத்துக்குமே உங்களுக்கு சப்ளை அவைலபிலிட்டி இருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் 2 பே பேசிஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா பார்சல் சர்வீஸ்ல புக் பண்றோம். ஸோ இட்ஸ் டிபெண்ட்ஸ் இல்லைங்களா, அதனால அவங்க அங்க வாங்குறப்போ பே பண்ற மாதிரி. கண்டிப்பா நாங்க வீடியோ பார்த்து இப்போ வீடியோ கால் பண்ணோம்னா நேரா ஆன்லைன் நாங்க கம்பல்சரி ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுக்கிறோம். ஈவன் சிங்கிள் பீஸ் கேட்டா கூட கொடுக்கிறோம். இப்போ சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஆமாங்க. இப்போ மேனுஃபேக்சர் பல்கா கேட்டா தான் கொடுப்பாங்கன்னு ஒரு இது இல்லைங்க. சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நாங்க கொடுப்போங்க. ஓகே ரேட்டுமே கொஞ்சம் குறைச்சு கொடுத்துருங்கக்கா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம். கண்டிப்பா நேர்ல விசிட் பண்றப்பல இருந்தா எப்படிங்க வரலாம்? நம்ம லொகேஷன் கோயம்புத்தூர் மெயின் தாங்க. எங்கேயும் அலை வேண்டாம். பீலமேடு முருகன் நகருங்க. உங்களுக்கு நல்ல
ஸ்பெஷலாக சொல்லணும்னா இங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் காந்தி மாநகர் ஆரம்ப சுகாதார நிலையம்னா அங்கே வந்தாலே போதும். சந்தோஷ் இண்டஸ்ட்ரின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக நம்ம இண்டஸ்ட்ரி வாசலுக்கே வந்துடலாம். கண்டிப்பாக வந்துடலாம். இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு எல்லாமே ஷோ பண்ணுவாங்க. உங்களுக்கு இல்லைங்கிறத ஒன்றும் இல்லைங்க. ஸோ எல்லா மிஷினுமே எல்லா பர்பஸுக்குமே வச்சுருக்கிறாங்க. ஸோ கம்பெனியோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், மேப் லொக்கேஷன் எல்லாமே இன்க்ளூடாக கொடுத்துட்றேன். புதுசாக சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னாலும் ஃபாலோ பண்ணிங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிருங்கக்கா. பாய்.